ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹெல்த் டிப் சொல்ல போகிறேன். இப்போ வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எங்கே பார்த்தாலும் ஒரே ஜலதோஷம், காஃபு, சிவியர் காஃப், ஒரு சோர் த்ரோட், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு ஹெல்த் டிப். நான் இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஏலக்காவோட சீட்ஸு. இது ஒரிஜினல் ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து நீங்கள் இடித்து எடுத்தீங்க அப்படின்னா அதுலேருந்து சின்னதாக இந்த மாதிரி சீட்ஸ் இருக்கும் கருப்பு கலரில். ஸோ இந்த சீட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏலக்காயில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இது வந்து வெறும் காஃப்காக மட்டும் இல்லை, இது வந்து உங்களுக்கு டைஜஷனுக்கும் நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் முக்கியமாக இந்த ரெய்னி சீசனில், வின்டர் சீசனில் எல்லாமே எது சாப்பிட்டாலும் அது டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஏலக்காவும் ஹனியும் ரெண்டுமே வந்துட்டு பெஸ்ட் மெடிசன். அதுவும் வந்து உங்களோட காஃபுக்கும் அது வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காஃபை நல்லா வந்து இது ரெடியூஸ் பண்ணிவிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த மியூக்கஸ் ஃபார்ம் ஆகிறது எல்லாமே வந்து வெளியில் கொண்டு வந்துடும். சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நைட்டில் வந்து தூங்கும்போது கண்டினியூஸாக அவங்க வந்துட்டு இருமிகிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது எதுவுமே சாப்பிடவும் அவங்களுக்கு இஷ்டம் இருக்காது, எதுவுமே சாப்பிட பிடிக்காது, வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு நான் ஜஸ்ட் ஒரு 10 சீட்ஸ் மாதிரி நான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த கார்டமம் சீட்ஸு, இந்த சீட்ஸையும் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் கொடுங்க மறக்காமல். இதை வந்து நீங்கள் 3 days கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். எவ்வளோ ஒரு சிவியரான ஒரு காஃப், எவ்வளோ சிவியரான ஒரு கோல்டு இருந்தாலும், செஸ்ட் கோல்டு இருந்தாலுமே வந்துட்டு அதெல்லாமே வந்து இந்த மியூக்கஸை வந்து வெளியில் கொண்டு வந்துடும். அதுக்கான அந்த ப்ராப்பர்ட்டிஸ், அந்த மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த ஹனி அண்ட் இந்த கார்டமம், அதாவது ஏலக்காயோட சீட்ஸில் வந்து நிறைய இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து டிப் நம்பர் 1. டிப் நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணியில் 1 டம்ளர் தண்ணியை நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. அந்த கப்பில் வந்து இந்த ஏலக்காய் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் ஒரே 1 டேபிள் ஸ்பூன் ஏலக்காவை மட்டும் நீங்கள் போட்டுட்டு அதே மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் ஹனி யூஸ் பண்ணுங்கள். அந்த தண்ணியை வந்து நீங்கள் டீ மாதிரி இருக்கும், அதை ஃபில்டர் பண்ணி நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா அதுவுமே வந்து பெஸ்ட் மெடிசன் உங்களுக்கு. எதுக்கு அப்படின்னா உங்களுக்கு காஃபோ இல்லை சிவியர் மியூக்கஸ் இருந்தது அப்படின்னால, செஸ்ட் கோல்டு இருந்தாலோ அதுவும் நல்லா க்யூர் ஆகிடும். இது வந்து டிப் நம்பர் 2. டிப் நம்பர் 3 பார்த்தீங்க அப்படின்னா பெப்பர். அது வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்ருக்கேன். ஜீரகம் இது 2 டேபிள் ஸ்பூன். அதே மாதிரி ஓமம். இந்த ஓமம் வந்து ரொம்பவே நல்லது, ஜெரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டு காஃபு எது வந்தாலும் அதுக்கு வந்து இந்த ஓமம் வந்து பெஸ்ட் மெடிசன். இதுவும் வந்து எடுத்துக்கோங்க. இது 3மே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் அதை வந்து நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. ரொம்ப டீப்பாக ரோஸ்ட் பண்ணாதீங்க, ஜஸ்ட் ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து ஒரு பாப்பிங் சவுண்ட் வரும். அது வந்த உடனே நீங்கள் வந்து 2 டம்ளர் வாட்டர் அதை நீங்கள் ஊற்றிக்கோங்க. 2 டம்ளர் தண்ணி அதை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு அது வந்து 1/2 டம்ளர் தண்ணியாக அது வந்து குறையணும். அது அந்த அளவுக்கு அது நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டோன்னே 2 டம்ளர் தண்ணி வந்து 1/2 டம்ளர் தண்ணியாக அது வந்து சுண்டும் போது அந்த 1/2 டம்ளர் தண்ணியிலேருந்து நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு, சின்ன குழந்தைங்களுக்கு அப்படின்னா அவங்களுக்கு வந்து 5 ml மட்டும் கொடுங்க. அதே மாதிரி பெரியவங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து 15 to 20 ml நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் 3 days நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இது டெய்லி ஒன்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். இது பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பெப்பர், அப்புறமேல ஜீரகம், அந்த ஓமம், இது 3மே சேர்ந்து என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட உடம்புல இருக்கிற அந்த நேசல் மியூக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மட்டும் இல்லாமல் செஸ்டில் இருக்கிற மியூக்கஸ் எது இருந்தாலும், அது மாதிரி ட்ரை காஃப் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அது வந்துட்டு சாதாரணமாகவே இது ஜென்ரலாக சரி பண்ணிவிடும். வாமிட் பண்ணும்போதே உங்களுக்கு வெளில வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னாலே அது வந்து கரைச்சிரும். அந்த அளவுக்கு மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இது 3த்துலையுமே இருக்குது. இது வந்து டிப் நம்பர் 3. ஸோ மறந்துடாதீங்க, இது 3த்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அது பாப்பிங் சவுண்ட் வந்த உடனே ஒரு 2 டம்ளர் தண்ணி அதை ஊற்றிட்டு, அந்த டம்ளர் தண்ணி கொதித்த உடனே 1/2 டம்ளர் தண்ணியாக வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுலேருந்து சின்ன குழந்தைங்களுக்கு 5 ml, பெரியவங்களாக இருந்தால் 10 to 15 ml எடுத்துக்கலாம். அது சரியாயிடும். டிப் நம்பர் 4 என்ன அப்படின்னா ஓமமை வந்து நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு காட்டன் கிளாத்தில் எடுத்துகிட்டு இதை நல்லா சுற்றி வச்சுக்கோங்க, கட்டி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் பக்கத்தில் வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்கள். உங்கள் நோஸ் பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் ஸ்மெல் பண்ணி பாருங்கள். அது ஸ்மெல் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஜலதோஷம் எவ்வளோ இருந்தாலும் சரி, இல்லை நோஸ் வந்து நல்லா பிளாக் ஆயிருந்தது அப்படின்னா கூட அது ஈஸியாக ரிலீவ் ஆகிடும். அதுக்கான அந்த அளவுக்கு அந்த ஓமத்தில் இருக்கிற அந்த ஃப்ளேவர், அந்த அரோமா அப்படின்னு சொல்லுவாங்க,
அது நீங்கள் இன்ஹேல் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து அது உங்களோட மியூக்கஸ் இல்லாட்டி உங்களோட மூக்கு அடைச்சிருந்தது அப்படின்னா, நோஸ்லாம் நல்லா பிளாக்காக இருந்தது அப்படின்னா, அது ஈஸியாக ரிலீவ் பண்ணக்கூடிய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து, அற்புதமான மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இந்த ஓமத்தில் இருக்குது. டிப் நம்பர் 5 என்ன அப்படின்னா, அந்த ஓமத்தை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அதை பவுட்ரு பண்ணிவிட்டு உச்சந்தலையில் நல்லா வச்சு நீங்கள் தேய்ச்சிங்க அப்படின்னாலே ஜலதோஷம்லாம் பறந்து போயிடும். இதுவும் வந்துட்டு எங்கள் பாட்டி சொன்ன டிப் தான். ஸோ அது வந்துட்டு டிப் நம்பர் 5. இது வந்து லாஸ்ட் பட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டிப்பு. இது வந்து தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெய், பியோர் கோகனட் ஆயில் எடுத்துகிட்ருக்கேன். இந்த கோகனட் ஆயிலை வந்து இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஆலக்கரண்டியில் எடுத்துக்கோங்க. இது வந்து சூடு பண்ணிக்கோங்க. லைட்டாக அது வந்து சூடு வந்த உடனே என்ன பண்ணணுங்க அப்படின்னா, தனியாக அப்படி எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து 2 கேம்ஃபர் எடுத்துகிட்ருக்கேன். இந்த மாதிரி 2 கேம்ஃபர், இது சின்ன சைஸ்னால 2 கேம்ஃபர் எடுத்துகிட்ருக்கேன். நீங்கள் ஒரே ஒரு கேம்ஃபர் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. நல்லா இந்த எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 2 கேம்ஃபரை நல்லா பவுட்ரு பண்ணிவிடுங்க. பவுட்ரு பண்ணிவிட்டு இந்த ஆயிலில் இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ அந்த கேம்ஃபரில் வந்து நீங்கள் இந்த கேம்ஃபரை இந்த இந்த ஆயிலை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, சின்ன குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி, செஸ்ட்டில், அதே மாதிரி வந்து காதுக்கு பின்னாடி, அப்புறம் வந்து கழுத்தில் எல்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி விட்டுடலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நீங்கள் குழந்தைங்கள இன்ஹேல் பண்ண விடுங்க. நல்லா இது இன்ஹேல் பண்ணால் அந்த இந்த கேம்ஃபரில் வந்து அந்த கற்பூரத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். அதுவே வந்து நெஞ்சில் இருக்கிற சளி எல்லாத்தையுமே நல்லா கரைச்சி கொண்டு வந்துடும். இது வந்து எங்கள் பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வெத்தலையில் இந்த தேங்காய் எண்ணெயையும் இந்த கேம்ஃபரையும் வந்து நல்லா தடவி விட்டுட்டு, இந்த எண்ணெயை வந்து நல்லா தடவி வெத்தலையை வச்சு பத்து போட்டு விடுவாங்க. அதாவது வந்து செஸ்ட்டில், அப்புறம் வந்து முதுகில், அதே மாதிரி தலையில், காது கிட்ட, கழுத்தில் எல்லாமே நல்லா பத்து போட்டு விடுவாங்க. அது பண்ணும்போது அந்த வெத்தலையும் வந்துட்டு அதுலேயே நிறைய மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது வந்து அந்த சளி எல்லாத்தையும் கரைச்சிரும், வெளியில் கொண்டு வந்துடும். இல்லை அப்படின்னா அந்த சளி எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து அதான் நல்லா கரைச்சிரும். அதனால தான் வந்து அந்த வெத்தலையை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் யாருக்காவது கோல்டு, காஃப், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸ்லாம் மறக்காமல் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் என்டர் பண்ணுங்கள். ஸ்டே ஃபிட் அண்ட் ஹெல்தி.